ஹலோ மக்களே, இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது நிறைய பேருக்கு இருமல் இருக்கும். சளி இருக்கனால இருமல் கூடவே சேர்ந்து வரும். நைட்டில் தூங்கும்போது தான் ரொம்ப இருமல் வரும். தூங்குனாலே உங்களுக்கு இருமல் வரும். அந்த இருமல் வராமல் இருக்க சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருட்களை கொண்டே நம்ம சரிப்படுத்தி அஞ்சரை பெட்டியில் இருக்க ஏலக்காய் மட்டும்தாங்க. இல்லை 2 ஏலக்காயில் தோல் நீக்கிக்கோங்க. அதில் உள்ளே இருக்க விதைகளை மட்டும் எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வாயில் வச்சுட்டு அப்புறம் சுடு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு இருமல் கூட இல்லாமல் நிம்மதியாக தூங்க முடியுங்க. இருமல் அதிகமாக வரவங்க இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் மழைக்காலத்தில் உங்களுக்கு சளி இருக்க நேரத்தில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.